நான் போட்டிருக்கேன் இந்த பிளவுஸ் இல்ல லூசானி அப்படின்றீங்களா? பிளவுஸ் இல்ல, இது ஆக்சுவலா கார்செட். இந்த கார்செட்டை நான் போர்டிங் வயர் இல்லாம ட்ரை பண்ணி பார்த்தேன். அண்ட் இதுக்கு நான் ஸ்லீவ் கொடுத்து பார்த்தேன் எப்படி இருக்கும்னு சொல்லி. பிளவுஸ் மாதிரியே மாறிடுச்சுங்க. இதுல வந்து நான் லைக்ரா ஃபியூசிங் அயன் பண்ணனால இது வந்து இந்த ஸ்லீவோட லுக் இது கிடையாது. லைக்ரா ஃபியூசிங் அயன் பண்ணனால அப்படி ஆயிடுச்சு. இந்த ஸ்லீவ் இப்படி நிற்கும். லைக்ரா ஃபியூசிங் இல்ல அப்படின்னா இந்த ஸ்லீவ் இப்படி இருந்திருக்கும். அழகா இருக்குல்ல? இது ஆக்சுவலா லெக் ஆஃப் மட்டன் ஸ்லீவ மினிமலான ஒரு ஃபிளேர் கொடுத்து நான் இதை வந்து இங்க ட்ரை பண்ணிருக்கேன். இதுல ஃபியூசிங் உள்ள இருக்கிறதுனால இது போய் இப்படி பிளாட்டா நிக்குது. ஃபியூசிங் இல்ல அப்படின்னா இந்த ஸ்லீவ் இப்படி இருந்திருக்கும். அழகா இருந்திருக்கும். இதோட பேக், திஸ் இஸ் த பேக். இது வந்து கார்செட், போர்டிங் ஒயர் இன்செர்ட் பண்ணாத ஒரு கார்செட் பிளவுஸாவும் போட்டுக்கலாம். ஒரு ட்ரை தான், எக்ஸ்பெரிமெண்ட்.